முத்துக்கடல் வதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கடை மிகுந்த தாயகமே. கத்துங்கடல் மீது களங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே. நதியில் விளையாடி தென்னன் மடியில் தவழ்ந்த தமிழே. கூத்தனதான் குரலரசன் அங்கிருந்தான். வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பல் இருந்தான். வயதான தமிழ் பாட்டியாக இருந்தான். அரசேடு சூதனமாய் புலிச்சோழ நாடடைந்த புகழேந்தி அங்கிருந்தான். நக்கீரன் நன்னாகன் நப்பசனை நப்பூதன் ஒப்பூர் மாசாத்தி முன்சாத்தான் சிவம்படுத்த தக்கும் காவலர்கள் மூவருமே காத்தென்ற வாழ்க்கைக்கு காவலான நம்பி பாட்டெடுத்தன் தம்பி. இத்தனை புலவர்களையும் நினைவுக்கு கொண்டு இந்த அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து, என்னுடைய தமிழாசான் சலைத்தவர்கள் இருக்கிறார்கள். பேச்சுக்கலையில் என்னை உயர்த்தி விட்டார். கலைத்து விடாமல் கவிபாதைக்கும் என்னை இப்போது கரம் பிடித்து அழைத்து செல்கிறார். அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, காலையில் தான் சூரியன் ஒழிக்கும், அனைவரும் பார்த்து விட்டோம். இங்கு மாலையிலும் எங்களுக்காக உதித்திருக்கிறது கதிரவன். மாலையிலும் எங்களுக்காக உதித்திருக்கிறது கதிரவன். எங்கள் முரசே, உமக்கு என் கவி வணக்கம். ஆயுதமின்றி சமர் செய்யும் நீர், கவிக்கோ நீர், கவிக்கோ நீர், கவிக்கோ நீரா. கலக குரல் எழுப்பியதால் உன்னை நெருப்பு என்றார்கள். கலக குரல் எழுப்பியதால் உன்னை நெருப்பு என்றார்கள். சமத்துவமாய் பரவியதால் உன்னை வான் என்றார்கள். சமத்துவமாய் பரவியதால் உன்னை வான் என்றார்கள். பொய்கையில் குளிர்ந்து பூக்களில் மனம் வீசி புல்லாங்குழலில் இசையானதால் காற்று என்றார்கள். பொய்கையில் குளிர்ந்து பூக்களில் மனம் வீசி புல்லாங்குழலில் இசையானதால் காற்று என்றார்கள். எல்லாரையும் எனது என்றதால், எல்லாரையும் எனது என்றதால் நிலம் என்றார்கள். ஆனால் நான் சொல்வேன், கவிக்கோ நீர் நீர். நெருப்பை அணைக்கும் நீர், நெருப்பை அணைக்கும் நீர், காற்றை குளிர வைத்த நீர், நிலத்தை பண்படுத்திய நீர், வானில் தர்மமிட்ட நீர். நெருப்பை அணைக்கும் நீர், காற்றை குளிர வைத்த நீர், நிலத்தை பண்படுத்திய நீர், வானில் தர்மமிட்ட நீர். கவிக்கோ நீர் நீராக எனக்கு தெரிவது. நெருப்பால் சமையலுக்கு உதவி, உடலில் படுகையில் காயம்படும். நெருப்பால் சமையலுக்கு உதவி, உடலில் படுகையில் காயம்படும். அந்த நெருப்பும் கூட நீரால் தானே அணைபடும். இருட்டடித்த கட்டடத்தில் வெளிச்சத்திற்கு நெருப்பு, இருட்டடித்த கட்டடத்தில் வெளிச்சத்திற்கு நெருப்பு. அழுக்கடைந்த மனங்களுக்கு நீரே சிறப்பு, அழுக்கடைந்த மனங்களுக்கு நீரே சிறப்பு. வார்த்தைகளில் வர்ணஜாலம், கவிதைகளாய் புதுப்பாடும். கவிஞர்கள் கோடி பேர், கவிஞர்கள் கோடி பேர். கவிதைக்கு நீர் கோவானது சமரசம் இல்லாமல் நீர் செய்த சமர்களால். சமரசம் இல்லாமல் நீர் செய்த சமர்களால். சமர் செய்தாரா? ஆம், கவிதைகளில். அவர் கவிதை என்ன செய்யும்? சாமானியனையும் கேள்வி கேட்க செய்யும். ஞான கண் கொண்டு வாரின் கூர் கொண்டு அரசாண்ட மன்னர்களுக்கு மத்தியில் எந்த ஆயுதமும் இல்லாமல், ஞான கண் கொண்டு வாரின் கூர் கொண்டு அரசாண்ட மன்னர்களுக்கு மத்தியில் எந்த ஆயுதமும் இல்லாமல் நூலின் வலிமையால் அரசாலும் எங்களுக்கோ கவிக்கோ. கூடல் நகருக்கு எத்துணை சிறப்புகள், கூடல் நகருக்கு எத்துணை சிறப்புகள். தமிழ் சங்கங்களும் தண்டமிழ் புலவர்களும் தமிழ் பணி செய்த வைகை கரையில், நூல்கள் உதித்த கூடல் நகரில் நூலகம் உதித்த தேடல் தேவன் நீர், தேடல் தேவன் நீர். சொல்லில் பணத்தினால் எம் நெஞ்சங்களில் ஆழம் தொட்டவர், சொல்லில் மனத்தினால் எங்கள் நெஞ்சங்களில் ஆழம் தொட்டவர். உள்ளத்தின் தேடலால் மிஞ்சும் புகழ் பெற்றவர். தமிழை காதலித்து, தமிழை காதலித்து கவிதையை தொழிலாக கொண்டவர். ஆறாம் விரல் கொண்டு கவி உலகை வென்றவர். சுடும் வெயிலும் கடும் பனியும் தொடும் காற்றும் சொல்லும் உன் பெயர். கவிக்கோ நீர் வற்றாத கிணறு, கவிப்பாடும் அருவி. பல கவிதை வடிவங்களுக்கு முகவரி. ஹைகோ கவிதைக்கு நீரே ஜனவரி. பல கவிதை வடிவங்களுக்கு முகவரி. ஹைகோ கவிதைக்கு நீரே ஜனவரி. தமிழுக்கு தொண்டு செய்து நன்மைகள் உண்டு செய்தீர். தமிழுக்கு தொண்டு செய்து நன்மைகள் உண்டு செய்தீர். பலத்த அடி கொடுத்து தீண்டாமையை ரெண்டு செய்தீர். பலத்த அடி கொடுத்து தீண்டாமையை ரெண்டு செய்தீர். ஏதிலே தமிழ் சொற்களையும் அரவணைத்தாய், ஏதிலே தமிழ் சொற்களையும் அரவணைத்தாய்.
உன் அரவணைப்பால் அவற்றை கவிதையாக்கினாய். அக்கவிதைகளால் இந்த மக்களை சீர்படுத்தினாய், எம்மை மேம்படுத்தினாய். தியாகராசர் கல்லூரி வார்த்தெடுத்த வைரம் அறிவின் சிகரம். உயர பறந்த போதும் ஆணவம் இல்லாத அடக்கம். கவிதை என்பது ஆயுதம் இல்லை, கவிதை என்பது ஆயுதம் இல்லை. ஆனால் உமக்கு கவிதைதான் ஆயுதம். அதனால் தான் ஆயுதமின்றி சமர் செய்த நீர் நீர். எனக்கு இந்த நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி